அண்ணா, லவ் பத்தி பேசுறீங்க, பிரேக்கப் பத்திலாம் பேசுறீங்க. ஒரு லாங் டிஸ்டன்ஸ் லவ் பத்தி பேசலாம். லாங் டிஸ்டன்ஸ் லவ்னாலே ஒரு அழகு தானேப்பா. அதுல ஒரு சந்தோஷம், சோகம், மிஸ்ஸிங், எமோஷன். இருங்க, இது நார்மல் லவ்ல இருக்குல்ல. நான் கேட்ட லாங் டிஸ்டன்ஸ். இல்ல நீ புரிஞ்சுக்கல. இப்போ நீ நார்மலா இங்க இருக்க உங்களை லவ் பண்றாங்க, ஒரு 10 நாள் அவங்களோட பேசியிருப்ப, பாத்துருப்ப. ஆனா ஒரு 5 நாள் பாக்கல, உனக்கு பரவாயில்லன்னு தோணும், ஏன்னா இங்க தானே இருக்காங்க. ஆனா லாங் டிஸ்டன்ஸ் 10 நாள் பேசியிருப்ப, ஒரே ஒரு நாள் அவங்ககிட்ட பேசல, போன் கால் வரல, பிளாங்கா இருக்குன்னா உன் உலகமே பிளாங்க் ஆயிரும். உனக்கு வேலை அவ்வளவு இருக்கும், ஆனா செய்யவே தோணாது. சும்மா சும்மா போனை பார்த்துக்கிட்டே இருப்ப. ஒரு நார்மலா ஒரு மெசேஜ் டோன் வந்தா கூட அவங்களா தான் இருக்குமோன்னு சடனா எடுத்து பார்ப்ப. உனக்கு கஷ்டமா ஒரு தவிப்போட யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அகைன் அவங்க கிட்ட இருந்து கால் வரும்பொழுது அலோன்னு சொல்றது பதில் அவங்களை திட்டுவ பேரு. அப்பதான் அவங்க மேல எவ்வளவு லவ் உனக்கு இருக்குன்றது தெரியும். கரெக்டு தானேங்க? உங்களுக்கும் அந்த லாங் டிஸ்டன்ஸ் லவ்வோட அனுபவம் வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்லிட்டா, இவ்வளவு மிஸ்ஸிங் இருக்கும் பொழுது என்னைக்காவது ஒரு நாள் சேர்ந்துருன்ற ஒரு நம்பிக்கையோடய வாழ்க்கை போவோம் பாரு, அதுதான் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்.